இதுதான் எள்ளு வயல் பாருங்க. வணக்கம், தக்ஷணா ஃபார்ம்ஸில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் என்னுடைய மச்சானோட ஃபார்மை தான் பார்க்க போகிறோம். அது என்னுடைய ஒய்ஃபோட பிரதர். வாங்க பார்க்கலாம். என்னோடய ஃபார்ம் காட்டுறேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பில் ஒரு குறிப்பிட்ட ஏரியா மட்டும் எள்ளு செடி போட்டிருக்காங்க. அந்த எள்ளு செடியை தான் பார்க்க போகிறோம். எள்ளு வயல் பூக்கலேன்னு ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்களே, அதுதான் எள்ளு வயல். எங்கள் எள்ளு வயலை காட்ட போகிறோம். பூக்கள், அதில் இருக்க பூக்களையும் பார்க்க போகிறோம். வாங்க. இதுதான் எள்ளு வயல் பாருங்க. இதே நெல் இருந்துச்சுன்னா நெல் வயல், இது வந்து எள்ளு வயல். எள்ளு வயல் இதெல்லாம் எள்ளு செடி, எள்ளு காய் பார்த்தீங்கன்னா தெரியும், பச்சை பச்சையாக இருக்குது. இதெல்லாம் காஞ்சோனையும் நல்லா வளர்ந்தோனையும் காஞ்சோனையும் இதை எடுத்து அரைச்சி தான் நல்லெண்ணெயாக நீங்கள் சாப்பிட்றீங்க. பார்த்தீங்கன்னா நம்மலாம் போகலாம். இதே வந்து நெல் வயலுக்குள்ளே நம்ம போக முடியாது. இது எள்ளு வயலுக்குள்ளே போகலாம். இந்த செடியை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு 2 அடி ஹைட்டுக்கு வந்து வளரும். உள்ளே போனால் அரிக்கும்பாங்க, அதனால் உள்ளே போகல, அதனால் வெளியிலே நிற்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட பூ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். இந்த பூவை காட்டுங்க. இங்கே பாருங்கள், இந்த பூ காட்டுங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எள்ளு வய பூக்களையேன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இதுதான் இந்த பூ தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எள்ளு வய பூக்களையே ஏறெடுத்து பார்க்கலையே. அதனால் நாங்கள் வந்து அடிக்கடி வந்து கவனிக்கிறோம். இந்த விலாகுக்காண்டியே நாங்கள் இந்த இப்போ வந்து பார்த்துருக்கோம். மேடம் பேர் தான் தக்ஷணமித்ரா. இவ பண்ணுற சேட்டைகளை இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்களே பாருங்கள். செம்மையாக பேசுவா, செம்மையாக பாடுவா. இங்கே வா, இந்த பூ பாரு, இங்கே பாரு பூ. இந்த பூவை பாரு, இந்த பூ இருக்கு பாரு. இதை பாரி, பூ பாரு, பரி பரி கொடு கொடு, கையில் கொடு. வேணாம் பறிக்காது, போதும் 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 கொடு கொடு. இதுதான் எள்ளு பூ. கையில் வச்சிருக்க காட்டு. எள்ளுக்காயா? எதுக்கு அதை பறிக்கிற? அதான் எதுக்கு பறிக்கிற? பழுத்தா பார்க்கணுமா? இங்கே வா, சரி வா வா, அரிக்கும். உன் பேர் என்ன? தக்ஷணாமித்ரா தக்ஷணா ஃபார்ம். இந்த ஃபார்ம் பேர் என்ன? தக்ஷணா ஃபார்ம். வா. தோப்புக்குள்ள ஒரு அழகான ஒரு நாட்டு மாடு. அதுவும் பிளாக் கலர் பசுமாடு. ரொம்பவே செம்மையாக இருக்குது. அது ஆட்டிடியூட் பாருங்கள். அதாவது பக்கத்தில் போனாலே முட்டி தூக்கி எறிஞ்சிடும் போல இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. நல்ல நாட்டு மாடுன்னு நினைக்கிறேன். ஃபார்மில் பக்கத்தில் இருக்க ஒருத்தவங்க இதை வச்சு வளர்க்குறாங்க. செம்ம லுக்கு. முட்டை பார்க்குதா இல்லை பாசமாக வருதான்னு தெரில. இறை எதுவும் வச்சுருக்கோன்ட்டு வரும்னு நினைக்கிறேன். இங்கே பார்க்குறது பார்த்திங்கன்னா அதோட கண்ணுக்குட்டி தான் அது. ஆனால் பார்த்திங்கன்னா எப்படி பாருங்கள், அதுவும் அதே மாதிரி தான் லுக் விடுது. இந்த கண்ணுக்குட்டி ரொம்பவே பயப்படுது. அதனால் இங்கேருந்து நம்ம கிளம்பிடலாம். ஏன்னா இதோட தாய் பார்த்துச்சு, அதாவது பசுமாடு பார்த்துச்சுன்னா நமக்கு சங்கு தான். எங்கே இருக்கு? என்ன இருக்குது அதில்? இதுக்குள்ளே தேன் இருக்குன்னு என் பொண்ணு தான் சொன்னான். போய் பார்த்தா உள்ளே பயங்கரமாக நிறைய கொசுக்கள் இருக்குது. இந்த மாதிரி தேன் கொசுக்கள் வந்து நம்ம தோப்பில் குடியிருக்கும் போது அதை டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. நமக்கு தேன் வேணும்னா நம்ம கடையில் வாங்கிக்கலாம், இல்லை வந்து ஆர்கானிக் ஸ்டோரில் நல்ல ப்யூராக வாங்கிக்கலாம். இந்த மாதிரி போய் அவங்க அதாவது அது கூடு கட்டி அது வாழ்கிற ஒரு ஏரியாவில் போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. டிஸ்டர்ப் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு மகரந்த சேர்க்கையோட ஃபார்மில் நடக்கிற பூ பூக்கிறதா தெரியும், காய் காய்க்கிறதா இருந்தால் சரி, அந்த மகசூல் வர்றதுக்கு முக்கியமான காரணம், முக்கியமான வேலையை வந்து இந்த தேனீகள் தான் பண்ணிகிட்ருக்கு. தேனீகள்னாலே சுறுசுறுப்பாக ரொம்ப ஆக்டிவாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், பயங்கரமான ஒரு படையே உள்ளே இருக்குது. அதனால் நம்ம இங்கேருந்து போயிடலாம். ஹாய். இப்போது இந்த ஃபார்மில் ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரம் பாருங்கள் ஃபுல்லாக எரிஞ்சிருக்கு. அது நம்மளாக செயற்கையாக எரிச்சது தான். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அந்த மரத்துக்கு வாடல் நோய்ங்கிற ஒரு நோய் வந்திருக்கு. அதாவது அது ஒழுங்காகவே காய்க்காத ஒரு அது வந்து பரவும். அந்த பரவுற நோய் இருக்கிறதுனால
அந்த மரத்துலேருந்து வேறு மரத்துக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இதை வந்து நம்ம எரிச்சிட்டோம். எரிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், இது வந்து கீழே எடுத்துட்டு வேறு கன்று வச்சிடணும். பட் ஆனால் எரிக்கிறது பெஸ்ட்டு. இப்போ வந்து இது வந்து அதே மாதிரி ஆல்ரெடி பார்த்த மாதிரி தான் இது வாடல் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கு. இது தென்னை மரம் வச்சுருக்கவங்க, தென்னை தோப்பு வச்சுருக்கவங்களுக்கு இது நல்லாவே தெரியும். 10 வருஷம் நம்ம வெயிட் பண்ணி கடைசியில் இந்த மரத்தோட பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா வாடல் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கு. இதையும் எரிச்சு விடணும். இது வந்து பரவும், வேறு மரத்துக்கும் பரவிடும். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இப்போது நாங்கள் இளநீ பறிக்கிறதுக்காக இளநீ மரத்தை தேடிட்டு இருக்கோம். அதாவது என்னோடய பிரதர் எல்லாம் அண்ட் அவரோட ஃப்ரெண்டு சும்மா விசிட்டுக்கு வந்திருக்காரு. அவர், அப்புறம் என்னோடய பொண்ணு, அப்புறம் என் ஒய்ஃப், மொத்தம் எல்லாம் ஒரு 5 பேர் சேர்ந்துருக்கோம். 5 இளநீ இப்போ பறிச்சே ஆகணும். அதுவும் நல்ல இளநியாக பறிக்கணும். தேங்காவை பறித்தோம்னா நமக்கு வேஸ்ட்டு. அதனால் இளநியை பார்த்து பறிக்கணும். இது பார்த்திங்கன்னா செவ்விளநிம்பாங்க. செவ்விளநீ சிவப்பாக இருக்கும், இது கொஞ்சம் மஞ்சள் கலரில் இருக்குது. ஆனால் இதில் இளநீ இல்லை. வெளியிலலாம் பார்த்திங்கன்னா ஒரு 10 ரூபா கூடவே வைப்பாங்க மற்றதோட. கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பட் நம்ம இதில் வந்து இப்போ இளநீ பறிக்க முடியாது, ஏன்னா மரம் கொஞ்சம் ஹைட்டாகவே இருக்குது. அப்புறம் காயும் ரொம்ப கம்மியாக இருக்குது. தட்சிணமித்ரா எந்த ஸ்கூலில் படிக்கிற? அட்லாண்டிக்ல படிக்கிறேன். எத்தனாவது படிக்கிற? என்ன? ஓகே ஓகே, சர்ப்ரைஸ் தரேன் வெயிட். நம்ம இளநீ பறிச்சு சாப்பிடுமா? நம்ம டிசிஎஸ்லேருந்து ஒரு எம்ப்ளாயி வந்து நமக்கு இளநீ பறிச்சு கொடுக்க போகிறாரு. எல்லாம் எடுத்துட்டு வா. எடு. தூக்கு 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 தூக்கு. அப்பா, ஐயோ. இளநீ வேணுமான்னு கேளு, இளநீ வேணுமான்னு கேளு. இந்த வீடியோவில் கேளுப்பா. இங்கே பார்த்து, ஃபோனை பார்த்து கேளு. இங்கே பாரு. இளநீ சாப்பிட்றீங்களான்னு கேளு. இளநீ நீங்கள் சாப்பிடுவீங்களா? கேளு, இங்கே கேளு. இளநீ சாப்பிடுவீங்களான்னு சொல்லு. கொடு கொடு, எடுத்து கொடு. இளநீ தூக்கி போடு. தூக்க முடியலையா? ஹாய் சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. நீங்கள் இளநீ கடையிலலாம் போய் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக 2-3 நாள் ஸ்டாக் வச்சு தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஃபார்ம்ஸ், அதாவது நான் தெரிஞ்சவங்க ஃபார்ம்ஸு, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு உங்கள் ஃபார்ம், சொந்த ஃபார்ம் இருந்தால் கூட நீங்கள் அங்கே போய் நீங்கள் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். பட் ஆனால் மரம் வந்து பறிக்கிற அளவு இருக்கணும். இல்லை மரம் ஏற தெரிஞ்சவங்க யாராவது கூட வச்சுக்கணும். அதாவது அவங்கள வந்து பறிக்க வச்சு நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோதான். அப்படியே எடுத்து இந்தா, அவ்வளோதான். ஷார்ட் எடுத்து குடி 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 குடி. எனக்கு இளநீ குடிக்க தெரியலப்பா. இதான் வந்து தம்ப்நெயில். எனக்கு இளநீ குடிக்க தெரியலப்பா. நல்லா இருக்கா? எப்படி இருக்கு இளநீ? நல்லா இருக்கா? இப்படி குடி பிந்து. இங்க இங்க. வாவ், எல்லாரும் குடிக்கிறாங்க. செமையா இருக்கு. சொல்லு. நீட்டு நீங்க நின்று. இதுதான் ஸ்பூன், இளநியோட ஸ்பூன். இந்த இளநீ ஸ்பூனை வச்சு
இப்போ நம்ம வந்து இளநியில் இந்த இளநிய வலுகை வந்து நம்ம எடுக்க போகிறோம். ஃப்ளஷ்ஷை இப்படி எடுத்து மித்து சொல்லு. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? கை விடாது, கை விடாது. எப்படி இருக்கு? கை நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? நல்லா இருக்குன்னு சொல்லு. நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லு. சூப்பரா இருக்கா? அப்பாவுக்கு இல்லை, அவ்வளோதான். வித்து ஸோ வந்தாச்சு, இளநீ நல்லா சாப்பிட்டாச்சு. அப்புறம் தேன் கொசு பார்த்தோம், அப்புறம் பசுமாடு பார்த்தோம், ஒரு நாட்டு மாடு, அப்புறம் மரம் வந்து வாடல் நோய் பார்த்தோம், எள்ளு செடி பார்த்தோம். இப்படி வரிசையாக எல்லாமே பார்த்துருக்கோம். அண்ட் இது மாதிரி நீங்களும் உங்கள் ஃபேமிலியில் எல்லோரும் சேர்ந்து ஃபார்ம் ஏதாவது இருந்ததுன்னா போய் என்ஜாய் பண்ணுங்கள், டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சிட்டி லைஃபு கொஞ்சம் ரொம்ப ஃபாஸ்ட்டான லைஃப்பில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். டக்கு டக்குன்னு ஓடுறது வர்றது இதே லைஃப்பில் ஓடிட்டுருக்கு. சென்னையெல்லாம் போனோன்னா மாலு, தேட்டரு, பீச்சு, பார்க்கு, அவ்வளோதான் லைஃபு. ஆனால் இந்த மாதிரி ஃபார்ம்லாம் இருக்கும்போது இயற்கையோடு ஒன்றி வாழ்கிற ஒரு அற்புதமான ஒரு லைஃப்பை வந்து நமக்கு கிடச்சிருக்கோம். அது வில்லேஜில், அதுவும் ஊர் சைடு இருக்கிறவங்க கண்டிப்பாக இதெல்லாம் வந்து டே டு டே லைஃப்பில் வந்து வாழ பழகியிருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு பெருசாக தெரியாது. ஆனால் எனக்கு அந்த இது வந்து இப்போ ஆரம்பத்தில் பெருசாக தெரியல. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வந்து நானும் இதெல்லாம் இயற்கையை வந்து ரொம்ப ரசிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி இடங்களில் நல்ல ஆக்சிஜன் இருக்கும், நல்ல நமக்கு எல்லாம் இயற்கையான மியூசிக்ஸ், அதாவது நேச்சுரலான சவுண்ட்ஸு, லைவ் சவுண்டு அண்டு இந்த மாதிரி ஒரு இயற்கையான காட்சி, இதெல்லாம் வந்து லைஃப்பில் வந்து நம்ம வந்து அப்பப்போ ரசித்து பார்க்கணும். அப்போ தான் நம்மளோட உடம்புல நம்ம இயற்கையாக இருக்கிற அந்த ஒரு வகையான ஒரு எனர்ஜி வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச். தக்ஷணா ஃபார்ம். இதை எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு vlog. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.